ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சிக்கன் கிரேவி எப்படி பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 4 பெரிய சைஸ் வெங்காயம், அப்புறம் 3 பெரிய சைஸ் தக்காளி, அப்புறம் ஸ்பைசஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு, இலை. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 1 kg சிக்கன் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டு வச்சுருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இருக்கிற ஸ்பைசஸ் எல்லாத்தையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதக்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை எல்லாத்தையும் இதில் நான் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரத்தில் வதங்கிடும். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலரி விட்டுக்கிறேன் நான் கொஞ்சம் ப்ரௌனாக வர வரைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்கிறேன். நல்லா கைவிடாமல் கலரிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே வதங்கிடுச்சு. நான் என்னுடைய ஸ்பூனில் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாவே வரும். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து சிக்கனில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் வந்து தனியாக திரிஞ்சு வரும். பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க 2 ஸ்பூனு, கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலரி விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாலே நல்லா வந்துட்டு எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக வேணுன்றதுனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா நீங்களும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 5 minutes கழிச்சு கொத்தமல்லி போட்டு இறக்கிட போகிறேன். நம்ம சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். தேங்க்யூ.